ரொம்ப கேவலமாக தான் வரும். You need to have best content, best video and audio set, right balance அப்படின்னு இருக்கும். அதான் இந்த இன்ட்ரோ போடுப்பா. வணக்கம் நண்பர்களே, வெல்கம் பேக் டு ஜார்ஜ். ஸோ இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப சிம்பிள், ஒரு சீப் அண்ட் பெஸ்ட் கேமரா அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ. ரொம்ப டீட்டெயில்டெல்லாம் கிடையாது. ஸோ கியூக், ஏன்னா டெக்னிக்கலாக அந்த அளவுக்கு எனக்கும் தெரியாது, அதான் உண்மை. எந்த ஒரு கேமராவுமே வாங்கினோடனே கையோட ஸ்ட்ரைட் அவுட் ஆஃப் த பாக்ஸ் எடுத்தாச்சு, பேட்ரி போட்டாச்சு, மெமரி கார்டு போட்டாச்சு, ஆன் பண்ணி ரெக்கார்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், இல்லை ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப கேவலமாக தான் வரும். ஸோ அதில் ஒரு சில செட்டிங்ஸ் எல்லாம் மாற்றணும் டு கெட் த பெஸ்ட் ரிசல்ட். அந்த பெஸ்ட்டு செட்டிங்ஸ் என்ன, அதையும் சேர்த்து நம்ம பார்க்கலாம். ஸோ கேமரா அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ, பெஸ்ட் வீடியோ அண்ட் ஆடியோ செட்டிங்ஸ். ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு சரி இது பண்ணிங்கன்னா நம்ம வீடியோஸ் எல்லாம் ரொம்ப பிரபலம் ஆகிடுமா, ரொம்ப ஹிட் ஆகிடுமா, இல்லை ட்ரெண்டிங் ஆகிடுமான்னு கேட்டால் சத்தியமாக கிடையாது. நம்ம ஒரு முக்கியமான ஒரு வீடியோவுக்கு, யூடியூப் வீடியோஸாக இருக்கட்டும், இல்லை ஷார்ட் ஃபிலிம்ஸாக இருக்கட்டும், முக்கியமாக தேவைங்கிறது ஒரு பெஸ்ட் கான்டென்ட், ஒரு ஸ்டோரி. அது இல்லாமல் பயங்கரமான வீடியோ செட்டப்ஸு, லைட்டிங்கு, ஆடியோ வேலைக்கு ஆகாது. ஸோ ஃபர்ஸ்ட் திங், you need to have best content. ரெண்டாவது பெஸ்ட் ஆடியோ. நம்ம வீடியோ சொல்லவே இல்லைன்னு யோசிக்கிறீங்களா? எவ்வளோ பெரிய பெஸ்ட் வீடியோவாக இருக்கட்டும், ஆனால் ஆடியோ வந்து கரன்னு இருக்குது. யாராவது அந்த வீடியோ பார்ப்பீங்களா? எவ்வளோ பெரிய கோடிக்கணக்கில் செலவு பண்ண கேமராவாக இருந்தாலும் சரி, ஆடியோ இல்லைன்னா நீங்கள் கவனிக்க மாட்டீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கான்டென்ட், ரெண்டாவது ஆடியோ, மூணாவது தான் வீடியோ. இதில் இந்த ஆடியோ அண்ட் வீடியோ ஒரு கேமராவில், Canon M50ல் என்ன மாதிரியெல்லாம் செட்டிங்ஸ் பண்ணால் தான் உங்களுக்கு பெஸ்ட் வீடியோ அண்ட் பெஸ்ட் ஆடியோ கிடைக்குங்கிறது தான் இந்த வீடியோவில் இருக்குது. லெட்ஸ் ஸ்டார்ட். இந்த இன்ட்ரோ போடுப்பா. அதான் ஓகே, லெட்ஸ் ஸ்டார்ட் அன்பாக்சிங். M50 வந்து 2 வருஷ வாரண்டியோடு வருது, 1+1 வாரண்டி. அதோட கிட் லென்ஸோடு தான் நம்ம வாங்கியிருக்கிறேன், வேறு லென்ஸ் எல்லாம் இல்லை. 15 to 45 mm அண்ட் 24 மெகாபிக்சலு, டியூல் பிக்சல் ஆட்டோஃபோக்கஸ், 4K, வைஃபை, அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாம் அவங்க காட்டியிருக்காங்க பாக்ஸ் வெளியே. கூட பாக்ஸுக்குள்ளார வந்து கேமரா, ஜூம் லென்ஸு, ஸ்டாப்பு, பேட்ரி சார்ஜரு, ஒரு பேட்ரி பேக், அவ்வளோதான். அது வந்து இந்த பக்கம் ஒன்றும் இல்லை. மேட் இன் ஜப்பான், நல்ல விஷயம். மந்த் அண்ட் இயர் 2020-11, அதுவும் சூப்பர், புதுசு தான். பிளாக் கலர் வாங்கியிருக்கிறோம். ஸோ அவ்வளோதான். 16 GB கார்டு உள்ளார இருக்குது. கேமராயை வாங்கின புதுசுலேயே ஒரு கோளாறில் நான் அதில் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி பேக் பண்ணி வச்சு தான் இந்த வீடியோ உங்களுக்காக போட்டுக்கிறோம். லெட் ஸ்டார்ட். பேக் இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ண உடனே யூ கெட் வாரண்டி கார்டு, ட்ரைனிங்கான கார்டு, யூசர் மேனுவல், அப்புறம் கேமரா ஸ்ட்ராப், பேட்ரி, மெமரி கார்டு. இது கூட 16 GB கார்டு தான் வந்திருக்குது. பவர் கார்டு, சார்ஜிங் ஸ்டேஷன். இது நம்மளுடைய கிட் லென்ஸ். இது ஒரு ஜூம் லென்ஸ், 15 to 45 mm ஜூம் லென்ஸ் வித் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன். ஸோ கொஞ்சம் இமேஜஸ்லாம் கொஞ்சம் ஸ்டேபிளாக கிடைக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் கேமரா ஷேக்கியாக இருந்தாலும் பரவாயில்ல, கிடைக்கும். ஸோ மேட் இன் தாய்வான், ஆனால் கேமரா வந்து மேட் இன் ஜப்பான். இதில் லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது ஓப்பன் பண்ணால் தான்
நம்ம லென்ஸு ஜூம் இன் அண்ட் ஜூம் அவுட் பண்ண முடியும். 15mm செம வைடு. இப்போ நம்ம எடுக்கிறது தான் நம்மளுடைய Canon EOS M50 mirrorless கேமரா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் இந்த கேமரா அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் கேள்வி. அதுக்கு பதில் சொல்லிடுறேன். Canon M50ங்கிறது பிலோ 50,000, 50,000 ரூபாய்க்கு கீழே இருக்கிற ஒரு கேமரா ஃபர்ஸ்ட். ஸோ இஎம்ஐ போட்டிங்கன்னா ரொம்ப பெரிய அமௌண்ட் வராது. அதனால தான் இந்த கேமரா சூஸ் பண்ணேன். இன்னொன்று, ஐ ஹாவ் எ பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஆக்சுவலாக என்னோடய நண்பர் தான் ஒருத்தர், நேம் வந்து மிஸ்டர் லியோ ஜே, என்னோடய கொலீக் தான். அவர் தான் இந்த கேமரா வாங்குறதுக்கு காரணம். ஏன்னா அவர் தான் இஎம்ஐயில் போட்டு கொடுத்தாரு. அவருக்கு இஎம்ஐ கார்டு இருக்குது, என்கிட்ட ஒன்றும் இல்லை. ஸோ தேங்க்ஸ் டு ஹிம். ஓகே, நெக்ஸ்ட் ரீசன் என்ன இந்த கேமரா வாங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்மால், வெயிட்லெஸ், ரொம்ப வெதர் சீலிங் எல்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் வேர்வை, தண்ணி அதெல்லாம் கொஞ்சம் உள்ளே போயிடும். அது தட் யூ ஹவ் டு டேக் கேர். அண்ட் பில்ட் குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா ஓகே, நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த கேமராவோட ப்ளஸ் அட்வான்டேஜஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இதோட கிட் லென்ஸாக இருந்தாலுமே சூப்பராக எடுக்கும். ரொம்ப பெரிய லோ லைட் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கிடையாது. அதாவது கொஞ்சம் வெளிச்சம் கம்மியான ரூம்லெல்லாம் நீங்கள் வீடியோ ஷூட் பண்ணுறீங்கன்னா சத்தியமாக இந்த கிட் லென்ஸு பத்தாது, சரிங்களா? ஆனால் அதோட ப்ளஸ் என்னென்னா 15mm அல்ட்ரா வைட் லென்ஸ். ஸோ நீங்கள் கேமராவை ரொம்ப பக்கத்தில் வச்சு ஷூட் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், ஸோ இந்த லென்ஸ் கேமரா ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ தட் இஸ் அன் அட்வான்டேஜ். நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் எந்திரிச்சு போய் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி திருப்பி வந்து உட்கார வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் உட்கார்ந்த இடத்துலேருந்தே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இன்னொரு மேஜரான அட்வான்டேஜ் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இதில் ஃபேஸ் ட்ராக்கிங், ஐ autofocus, dual pixel autofocusன்னு சொல்லி டெக்னாலஜிஸ் இருக்குது. ஸோ சிம்பிளாக சொல்லிடுறேன், நம்ம எங்கே போனாலுமே அவன் நம்ம ஃபோக்கஸ்லேயே தான் வச்சுருப்பான். இப்போ நான் ரொம்ப பக்கத்தில் வந்தீங்கனாலும் தள்ளி வந்ததுனாலுமே எப்பயுமே நான் என்னோடய ஃபேஸ் வந்து ஃபோக்கஸ்லேயே தான் இருக்கும். ஸோ நம்ம ஒரு வாட்டி நம்ம வந்து சரி நம்ம ஃபோக்கஸில் இருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத பற்றி கவலைப்பட வேண்டியது இல்லை. இன்னொரு விஷயம் இந்த கேமராவில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, அந்த ஸ்க்ரீன் வந்து திருப்பலாம், நம்மளே பார்த்து ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இன்ஃபேக்ட் அது மட்டும் இல்லை, இது வந்து ஃபுல் டச் ஸ்க்ரீன். அதாவது நீங்கள் ஃபுல் மெனு ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே அதிலே பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் ஒவ்வொரு வாட்டி எழுந்திரிச்சு மெனு பட்டன் எங்கே இருக்குது அது எங்கே இருக்குன்னு தேட வேண்டிய அவசியம் கிடையாது. இட்ஸ் எ ஃபேன்டாஸ்டிக் திங். ஆனால் இது எல்லாமே ப்ளஸ். என்ன இந்த கேமரா அவ்வளோ சூப்பராக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில விஷயங்களில் இது அங்கே இங்கெல்லாம் தடுமாறும். ஸோ ரொம்ப மைனஸ்ன்னு சொல்ல முடியாது, அதை நம்ம ரெடி பண்ணுறதுக்கான ஆல்டர்னேட்டிவ் வழிகள் இருக்குது. ஸோ ஒன் பை ஒன். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, பேட்ரி. சத்தியமாக நீங்கள் இன்னொன்று கூட வாங்கிக்கிங்க, ஒரு ஸ்பேர் பேட்ரி கூட வாங்கிக்கிங்க. இதில் வந்து ஒரு கப்ளர்னு இருக்கும், அதாவது லைவாக நம்ம பவர் சப்ளை கனெக்ட் பண்ணி அது இதாகிற மாதிரி ஒன்று இருக்குது. ஆனால் அது Canon கிடையாது, தேர்ட் பார்ட்டி இது. ஸோ அது சேஃப் கிடையாது. ஏதாவது பவர் ஃப்ளக்சுவேஷன்ஸ் வந்துச்சுன்னா சம்டைம்ஸு கேமரா டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ப்ரிஃபரபிளி இன்னொரு பேட்ரி கம்பல்சரியாக வாங்கணும், 2 3 உங்களுக்கு தேவையான அளவு. எனக்கு 2 போதும், நான் அடிஷ்னல் ஒன்று வாங்கியிருக்கிறேன். நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னா, எனக்கு பிடிக்காதது 4K இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் 4Kல ரெக்கார்ட் பண்ணும்போது முன்னாடி சொன்ன அந்த ஃபேஸ் ட்ராக்கிங்கு அதெல்லாமே போயிடும். இன்னொன்று பயங்கரமாக க்ராப் ஆகும். ஸோ அதை நீங்கள் ரெக்டிஃபை பண்ணுறதுக்கான விஷயம் என்னென்னா, நீங்கள் ரொம்ப தூரம் தள்ளி வைக்கணும் கேமராவை. இன்னொன்று ஆட்டோ ஃபோக்கஸ் ஆஃப் பண்ணிவிட்டு மேனுவல் ஃபோக்கஸில் தான் நீங்கள் இதெல்லாம் செய்ய முடியும். கூடவே பேட்ரி வந்து பயங்கரமாக ட்ரெயின் ஆகும், கேமராவும் சூடாகும். ஸோ 4K கேமரா தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா இந்த கேமரா கிடையாது. இதில் எனக்கு பிடிக்காத இன்னொரு விஷயம் என்னென்னா, லோ லைட், கம்மியான வெளிச்சத்தில் இந்த கேமரா ஒன்றும் அவ்வளோ பெரிய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கிடையாது. அது கொஞ்சம் நாய்ஸ் அங்கே இங்கெல்லாம் இருக்கும். ஸோ
ஒருவேளை நீங்கள் லைட்டிங் செட்டப் பண்ணி பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் நிறைய லைட்டிங் கொடுக்க வேண்டியதாக இருக்கும், இல்லைன்னா அந்த வீடியோ நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. ஸோ லோ லைட் பர்ஃபார்மன்ஸ் கிடையாது. ஏன்னா இதோட அப்பர்ச்சர் வேல்யூ வந்து 3.5 to 5.6 அவ்வளோதான். அது அப்பர்ச்சர்னால் அந்த லென்ஸோட அந்த ஓப்பனிங் ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக தான் உள்ளே போகும். ஸோ கிட் லென்ஸில் இருக்கிற அந்த லோ லைட் பர்ஃபார்மன்ஸ் பத்தாது, நீங்கள் வேறு லென்ஸு வாங்குகிற மாதிரி ஆகிடும். இந்த கேமராவில் பிடிக்காத இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நிறைய லென்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் கிடையாது. 2-3 லென்ஸ் தான் இருக்கும் கேனானில். அப்புறம் வேறு தேர்ட் பார்ட்டி லென்சஸ் தான் நீங்கள் வாங்கணும் இந்த கேமராவுக்காக. இன்னொரு சின்ன ஒரு பிரச்சனை என்னென்னா, நீங்கள் இந்த ட்ரைபாடில் எல்லாம் இந்த கேமரா அப்படி மாட்டி, இப்போ நான் அப்படி தான் வச்சுருக்கிறேன். ட்ரைபாடில் மாட்டிட்டு அந்த அதுக்கடியில் ஒரு இது பண்ணால் தான் அந்த ட்ரைபாடில் கேமரா உட்கார வைக்க முடியும். ஆனால் அந்த கப்ளர் அந்த அந்த செட்டப்ஸ் நீங்கள் அந்த இதில் இன்சர்ட் பண்ணி டைட் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் இந்த பேட்ரியோ மெமரி கார்டோ ரிமூவ் பண்ண முடியாது. ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் அந்த ட்ரைபாட்லேருந்து வெளியே எடுத்துகிட்டு அந்த இது ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பேட்ரி அண்டு மெமரி கார்டு கம்பார்ட்மெண்ட்டே நீங்கள் ஓப்பன் பண்ண முடியும். இது நிறைய பேட்ரி லைஃப் இருக்கிற ஒரு கேமராவாக இருந்தால் ஓகே. இது அடிக்கடி சேஞ்ச் பண்ண மாதிரி வருது. ஸோ அது கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது. இன்னொரு விஷயம் இதில் ஆனால் ஓகே, இதிலேருந்து கிடைக்கிற இன்டர்னல் ஆடியோ, நான் இப்போ என்னோடய மைக்குக்கும் இதோட இன்டர்னல் ஆடியோவுக்கும் டிஃப்ரென்ஸ் காட்டுறேன். இப்போ நீங்கள் கேட்குறது வந்து இந்த M50லேருந்து வர்ற இன்பில்ட் மைக். இப்போ நீங்கள் கேட்குறது வந்து நான் தனியாக ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன் டு மை மொபைல். ஸோ இந்த ஆடியோ தான் நான் இந்த நீங்கள் பார்க்குற வீடியோவில் சிங்க் பண்ணிக்குவேன் போஸ்ட் ப்ரொடக்ஷனில். ஸோ இந்த வீடியோட 2வது பார்ட் நம்ம ஆரம்பிக்கலாம். அதாவது இந்த கேமராவில் இந்த பெஸ்ட் வீடியோ அண்ட் ஆடியோ அவுட்புட் கிடைக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி செட்டிங்ஸ் நாம் இதில் செய்யணும் அப்படிங்கிறது தான் சொல்ல போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் திங்ஸ், கேமராவை திருப்பி மேனுவல் மோடில் போட்டு தான் நீங்கள் ஃபோட்டோ ட்ரை பண்ணணும். ஆஃப்கோர்ஸ் நம்ம ஃபோட்டோவை பற்றி எதுவும் பேச போகிறது கிடையாது, வீடியோ தான். ஸோ ஒரு வீடியோவோட சிம்பிள் இருக்கும் அந்த மேலே வீலில், அதில் போட்டுக்குங்க ஃபர்ஸ்ட். அதில் மேனுவல் எக்ஸ்போசர் வீடியோவோட சிம்பிள் போட்டு எம்னு இருக்கும், அதில் தான் நீங்கள் லாகின் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது இதுதான், டிஸ்பிளே மோடு வந்து ஸ்டாண்டர்டில் கைடட்லேருந்து ஸ்டாண்டர்ட் மோடுக்கு மாற்றிடணும். அப்போ தான் உங்களுக்கான அந்த கேனனோட பெரிய கேமராவில் கிடைக்கிற எல்லா செட்டிங்ஸும் ஃபெசிலிட்டி நீங்கள் இது பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸ்டாண்டர்டுக்கு நம்ம மாற்றுறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம செக் பண்ண போகிறது இந்த கேமரா சிம்பிளில் பேஜ் நம்பர் 1ல் இருக்கும். ஸோ இதில் மூவி ரெக்கார்டிங், சவுண்ட் ரெக்கார்டிங் வந்து கண்டிப்பாக மேனுவலில் தான் இருக்கணும். ஸோ அது ஆட்டோமேட்டிக்கில் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மேனுவலுக்கு மாற்றிக்கிங்க. ரெக்கார்டிங் லெவல் அப்படிங்கிறது தான் நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறோம். அதாவது நம்ம பேச பேச அட் த மேக்ஸிமம் அந்த 12 கிட்ட தான் வரணும், அந்த ஏறி வர்ற அந்த பார் நார்மலாக பேசும்போது. இல்லை அது தாண்டி போகுதுன்னா கம்மி பண்ணிக்கோ அதிகம் பண்ணிக்கோ செஞ்சுட்டேன்னா வந்துடும். ஸோ ரெக்கார்டிங்க்கான ஆடியோ செட்டிங்ஸ் அவ்வளோதான். அதில் வின் ஃபில்டர், அட்டினுவேட்டர் அந்த மாதிரிலாம் எடுப்பாங்க. அது ரெண்டும் கொடுத்தீங்கன்னா நம்ம வாய்ஸ் ஒரு மாதிரி லைட்டாக மாறிடுது. ஸோ அது ரெண்டுமே டிசேபிள் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ரெக்கார்ட் பண்ணும்போது குவைட்டான ஒரு என்விரான்மெண்ட்டில் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மெனு 3ல், அந்த கேமராவில் மெனு 3ல் கஸ்டம் ஒயிட் பேலன்ஸ் அப்படின்னு இருக்கும். அதான் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒயிட் பேலன்ஸில் AWB அப்படின்னு தான் இருக்கும். அது செட் ஆகாது. கஸ்டம் ஒயிட் பேலன்ஸ்னு போகணும். அது உள்ளே போனோடனே அது சொல்லும் இமேஜஸ் ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் இப்படி தான் காட்டும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கேமரா ஓப்பன் பண்ணிவிட்டு ஒயிட் பேலன்ஸு கஸ்டம் வச்சுக்கோங்க. கஸ்டம் ஒயிட் பேலன்ஸ் கொடுத்தோடனே காம்பேட்டபிள் இமேஜ் இல்லைன்னு தான் சொல்லும். ஸோ கேமரா ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்க மாதிரி சின்ன ஒரு கிரே கார்டுன்னு சொல்லுவாங்க, ரொம்ப சீப் தான் அது. அந்த இதை ஃபோக்கஸ் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான லைட்டிங் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் அது பண்ணணும். இப்போ நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. இந்த ஃபோட்டோவில் இருக்கிற டேட்டா தான் நம்ம வந்து கஸ்டம் ஒயிட் பேலன்ஸுக்காக யூஸ் பண்ண போகிறது. ஸோ திருப்பி மெனுவுக்கு வந்து கஸ்டம் ஒயிட் பேலன்ஸ் போட்டு இந்த இமேஜ்லேருந்து டேட்டாஸ் எடுத்துக்கிட்டோமான்னு கேட்கும். நம்ம ஓகே கொடுத்துருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ தான் எக்ஸாக்டான கலர்ஸ் வந்து உங்களுக்கு கேமராவில் கிடைக்க ஆரம்பிக்கும். ஓகே கொடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு கலர் ஸ்பேஸ். இதில் sRGB, அடோபி RGBயில் sRGB இருக்கட்டும் ப்ரிஃபரபிளி. இன்னொன்று முக்கியமானது பிக்சர் ஸ்டைல். இதுவும் 4th பேஜில் தான் இருக்குது, ஆட்டோமேட்டிக்கில் தான் இருக்கும். ப்ளீஸ் சேஞ்ச் டு ஸ்டாண்டர்ட்.
இல்லை நீங்கள் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டு யூஸராக இருந்ததுன்னா நீங்களாக டிஃபைன் பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளோ சேச்சுரேஷன் லெவல் அதெல்லாம் மாற்றுற மாதிரி நீங்கள் வந்து பிக்சர் ப்ரொஃபைல் அட்லீஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு கண்டிப்பாக மாற்றிடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம செக் பண்ண போது ஃபோக்கஸ். இதில் ஏஎஃப் மெத்தடுன்னு ஒன்று இருக்கும். நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். உள்ள ஒரு மூஞ்சி மாதிரி ஒரு ஃபேஸ் போட்டு ஆட்டோ ஃபோக்கஸ் போட்டேன்னா அந்த ஃபேஸ் வந்து ட்ராக் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷன் ஆன் பண்ணிக்கோங்க. ஐ டிடெக்ஷன் ஆன் பண்ணிக்கோங்க. அது வீடியோக்கு இல்லை, ஃபோட்டோக்கு தான், பட் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டினியூஸ் ஆட்டோ ஃபோக்கஸ்னால் நீங்கள் கண்டினியூஸாக அது ஆட்டோ ஃபோக்கஸ்லேயே தான் இருக்கும், அதை ஆன் பண்ணிக்கோங்க. ஃபோக்கஸ் மோடும் மேனுவல் மோடில் இல்லாமல் ஆட்டோ ஃபோக்கஸில் போட்டுக்கோங்க. பேஜ் நம்பர் 8 இதில் மூவி ரெக்கார்டிங் குவாலிட்டி நம்ம ஏற்கனவே செக் பண்ணது ஃபுல் ஹெச்டி 24 frames per second செக் பண்ணியாச்சு நம்ம. ஸோ அவ்வளோதான் இந்த இடத்துலேருந்து செட்டிங்ஸு. நெக்ஸ்ட்டு நம்ம செக் பண்ண போகிறது கேமரா மேனுவல் மோடில் போட்டுட்டு ஐஎஸ்ஓ செட்டிங்ஸ். அதாவது எவ்வளோ தூரம் சென்சிட்டிவிட்டி, அது அதிகமாக செம்ம லைட் ஆகிடும், ஆனால் அந்தளவுக்கு யூஸ் பண்ண முடியாது. ஸோ மேக்ஸிமம் 800 வரைக்கும் கொண்டு வாங்க. ஸோ 100லேருந்து 200 400 வரைக்கும் சூப்பராக இருக்கும். 800 வரைக்கும் ஓகே தான். ஸோ ஐஎஸ்ஓ செட்டிங்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு லென்ஸோட அப்பர்ச்சர் வேல்யூ எவ்வளோ ஓப்பனிங்கிறது. ஸோ இந்த கிட் லென்ஸை பொறுத்த வரைக்கும் இதோட லீஸ்ட் வந்து 4 வரைக்கும் தான், 3.5 வரைக்கும் கொண்டு வரலாம். ஸோ தட் இஸ் த பெஸ்ட். ஸோ அப்பர்ச்சர் வேல்யூ எப்போவுமே சின்ன வேல்யூவாக இருக்கிறதுக்கு பார்த்துக்குங்க. தட் வில் கிவ் யூ பெஸ்ட் ரிசல்ட். நம்ம 24 frames per second வச்சுருக்கிறோம். ஸோ அதோட டபுள் 24ஓடது டபுளுங்கிறதுனால இட் ஷுட் பி மினிமம் 50. ஆக்சுவலாக 48 தான், 48 எக்ஸாக்டாக கிடைக்காது. ஸோ 50 வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்கள் ஃபுட்டேஜ் நல்லாயிருக்கும். அதை விட கம்மியாக வச்சிடாதீங்க. கொஞ்சம் க்ரீன் ஸ்க்ரீன் எஃபெக்ட்லாம் போடுறதா இருந்ததுன்னா இந்த 50ங்கிறது மினிமம். நீங்கள் ஒரு 120 150 கூட வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கன்சிடர் சப்ஸ்கிரைபிங். இல்லை யூடியூப் சேனலோ இல்லைன்னா கான்டென்ட் க்ரியேஷன், அதாவது லைக் ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி செட்டிங்ஸ் ஓகே அவங்க பார்த்துருக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா கீழே இருக்கிற லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் எனக்கு தெரியும் ஓகே இந்த மாதிரி வீடியோஸ் கூட மக்களுக்கு பிடிக்கும், நம்ம அந்த மாதிரி வீடியோஸ் மறுபடியும் பண்ணுறதுக்கு. தட் வில் கிவ் மீ சம் இன்ஸ்பிரேஷன். See you in the next one. Thanks for watching.